வணக்கம், வாங்க. இன்றைக்கி மதிய லஞ்ச் பாருங்க, சுட சுட சாதம் இருக்குது, வச்சுக்கலாம். சாதம் வச்சு பாருங்கள். குழம்பு இன்றைக்கி வைக்கல, ரசம் தாங்க வச்சுருக்கேன். தக்காளி ரசம் ஊற்றிக்கலாம். ரசம் ஊற்றிக்கலாம். பாருங்க, முட்டை பொரியல் பண்ணியிருக்கேன். தக்காளி போட்டு முட்டை பொரியல் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தக்காளி போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு தக்காளியெல்லாம் போட்டு வதக்கி முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணியாச்சு. வச்சுக்கலாம். தட்டில் ரசம் ஊற்றுனாலும் தனியாக தட்டில் வச்சுக்கலாம். இன்றைக்கி மதிய லஞ்சு சுட சுட சாதம், தக்காளி ரசம், முட்டை பொரியல், தயிருங்க. அவ்வளோதான் இன்றைக்கி மதிய லஞ்சு. முட்டை பொரியலுக்கு வந்து ஒரு தக்காளி போட்டு பொரியல் பண்ணி